குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி, இருமல் அப்படின்னு அவதிப்படுற சீசன் இது. இதை குணப்படுத்த இந்த இயற்கை வைத்திய முறைய செஞ்சு பாருங்க. செய்யறதும் எளிது, பக்க விளைவு எதுவும் இல்லாதது. இந்த கஷாயம் செய்யறதுக்கு என்னென்ன தேவை? துளசி இலைகள் ஒரு 10, மிளகு ஒரு அரை ஸ்பூன், சித்திரத்தை ஒரு துண்டு. இது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். தண்ணீர் 600 மில்லி. இதுவரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இதை எப்படி செய்யறது? துளசி இலைகளை நல்லா அலசிங்க. அதுக்கப்புறமா மிளக நல்லா பொடி போல செஞ்சுக்கணும். அதே போல பனங்கற்கண்டையும் பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு துண்டு சித்திரத்தையை எடுத்து நல்லா நசுக்கிக்கணும். இப்ப அடுப்பை பத்த வச்சு அதுல ஒரு பாத்திரத்தை வச்சு இந்த 600 மில்லி தண்ணிய ஊத்துங்க. அந்த தண்ணி ஓரளவுக்கு சூடான உடனே மிளகு பொடி, சித்திரத்தை, துளசி இலை இந்த 3ஐயும் அதுல போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த 600 மில்லி தண்ணி கொதிச்சு 200 மில்லி ஆகிற வரைக்கும் நாம காத்தி இருக்கணும். சித்திரத்தை இது எதுக்கு போடுறோம்னா, இது நுரையீரல் நுண்குழாய்களை விரிவடைய செஞ்சு ரொம்ப எளிமையா மூச்சு விடுறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்ல, இது நுரையீரல் நுண்குழாய்கள், அப்புறம் மூச்சுக்குழல், தொண்டை இதுல இருக்கிற சளியை எல்லாத்தையும் வெளியேற்றுது. இருமலுக்கு இது ஒரு அருமையான மருந்து. துளசி எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கறத கீழே உள்ள வீடியோ லிங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சு 200 மில்லி ஆனோன்னு அடுப்பை அணைச்சிட்டு பாத்திரத்தை இறக்கி வச்சிடுங்க. இப்ப அந்த கஷாயத்தை வடிகட்டியோட உதவியோட வடிகட்டிக்கணும். இதுல 2 ஸ்பூன் பனங்கற்கண்ட சேர்த்துக்கணும். இந்த கஷாயத்தை பெரியவங்க சுட சுடவும், குழந்தைகள் இளம் சூட்டோடையும் குடிக்கணும். 2 நாளைக்கு காலையிலையும் சாயங்காலமும் அரை டம்ளர் வீதம் குடிச்சா போதும். என்னதான் பனங்கற்கண்ட போட்டிருந்தா கூட இது கொஞ்சம் காரமா தான் இருக்கும். அதனால இதை குடிச்சிட்டு காரத்தை குறைக்கிறதுக்காக சர்க்கரை எல்லாம் அள்ளி வாயில போட்டுக்க கூடாது. அப்படி செஞ்சா இதோட முழு பலனையும் நாம அடைய முடியாது. இது போன்ற பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க.